இதை விட இது பெட்டரா இருக்கும். இதே நல்லா தான் இருக்கு, இதே பேக் பண்ணுங்க. ஏமாம், நகை வாங்குறீங்க, சந்தோஷமா வாங்காம ஏன் இப்படி சலிச்சுக்கிட்டு வாங்குறீங்க? அதை ஏன்க்கா கேக்குறீங்க? அது ஃபிளாஷ்பேக். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே மாமா எனக்கு கொலுசும் செயினும் சீர் செஞ்சாங்க. அதே சீரே இப்ப நான் உங்க பொண்ணுக்கும் பண்ணணுமா? அதான்க்கா, ஒண்ணு தங்கம் வாங்கணும் இல்ல வெள்ளி வாங்கணும். தங்கம் வாங்கினா வெள்ளி வாங்க முடியாது, வெள்ளி வாங்கினா தங்கம் வாங்க முடியாது. அக்கா, என்னோட பிரச்சனையை சொன்னா சிரிக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல. நீங்க வந்திருக்கிறது நம்ம மைதீன் கோவிந்தராஜன் ஜுவல்லரி. நம்ம ஜுவல்லரியில தங்கம் வாங்கினீங்கன்னா எடைக்கெடை வெள்ளி தரோம். நம்ம திருவாரூர்ல லொக்கேட்டா இருக்கிற மைதீன் கோவிந்தராஜ் ஜுவல்லர்ஸ்ல தங்கம் வாங்குற எல்லாருக்கும் எடைக்கெடை வெள்ளி தராங்க. 11ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் இங்க இருக்கிற வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரம்னு நீங்க எந்த வெள்ளி பொருள் எடுத்தாலும் செய்கூலி செய்தாரம் கிடையாது. அப்புறம் என்ன, இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நம்ம மைதீன் கோவிந்தராஜ் ஜுவல்லர்ஸ்ல தங்கம் வாங்கிட்டு எடைக்கெடை வெள்ளியை வாங்கிட்டு போங்க.